என் செல்லக் குழந்தையே, எத்தனை முறை நீ முயற்சி செய்தும் இன்னும் வெற்றிக்கனியை சுவைக்க முடியவில்லையே என்று உன் உள்ளம் தவிப்பதை நான் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன். மற்றவர்களெல்லாம் முன்னேறிச் செல்கிறார்களே, எனக்கு மட்டும் ஏன் இன்னும் விடியல் பிறக்கவில்லை, என் உழைப்பிற்கு ஏன் இன்னும் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று நீ தனியாக அமர்ந்து சிந்திக்கும் ஒவ்வொரு நொடியையும் நான் அறிவேன். உன் கண்கள் சிந்தும் கண்ணீரும் உன் மனம் சுமக்கும் விரக்தியும் என் வேல் நுனியில் வந்து சேர்கிறது. கலங்காதே, உனது முன்னேற்றம் என்பது என் கையில் இருக்கிறது. நீ விதைத்த விதைகள் வீண் போகாது. அவை இப்போது வேர்விட்டுக் கொண்டிருக்கின்றன. சீக்கிரம் அவை விருட்சமாக வளரும். நான் இருக்கிறேன். என் அன்பு உள்ளமே, உனது தற்போதைய தடைகள் உனது பாதையை மறைப்பதற்கல்ல, உன்னை இன்னும் பலப்படுத்துவதற்காகவே. ஒரு சிற்பி கல்லை செதுக்கும்போது வலிப்பது போல வாழ்க்கை உன்னை இப்போது செதுக்கிக் கொண்டிருக்கிறது. எங்கே தவறு செய்தேன் என்று உன்னை நீயே நொந்து கொள்ளாதே. நீ செய்த முயற்சிகள் எதுவும் வீணல்ல. ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு அனுபவப் பாடத்தை தந்துவிட்டுச் சென்றிருக்கிறது. உனது எதிர்கால வெற்றிக்கு இந்த அனுபவங்கள்தான் மிகப்பெரிய அஸ்திவாரம். நான் பார்த்துக் கொள்கிறேன். உலகத்தோடு உன்னை ஒப்பிட்டுப் பார்த்து உன் மதிப்பை நீயே குறைத்துக் கொள்ளாதே. ஒவ்வொரு பூவும் ஒரு தனி அழகு. அது மலரும் நேரமும் மாறுபடும். உனக்கான காலம் இதோ கனிந்து விட்டது. உனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை எவரும் தட்டிப்பறிக்க முடியாது. உனது நேர்மையும் உனது தூய உழைப்பும் என்னிடம் கணக்கில் இருக்கிறது. உலகத்தின் கண்கள் உன் உழைப்பை பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் என் கண்கள் உன்னையே பார்த்துக் கொண்டிருக்கின்றன. உனக்குரிய அங்கீகாரத்தை நான் அதை உனக்கு கொடுப்பேன். தாமதம் என்பது உனக்கு மறுக்கப்பட்ட வெற்றி அல்ல, அது உனக்கான தயாரிப்பு காலம். ஒரு பெரிய கோபுரத்தை கட்ட வேண்டுமானால் அதன் அஸ்திவாரம் ஆழமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை ஒரு மாபெரும் சிகரமாக உயரப்போகிறது. அதனால்தான் இந்த ஆழமான தயாரிப்பு. சோர்ந்து போய் அமர்ந்து விடாதே. உன் கைகளை பிடித்து நான் நடத்திக் கொண்டிருக்கிறேன். நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் கடமையை செய். நானே அனைத்தையும் சரி செய்வேன். பொறாமையையும் ஆத்திரத்தையும் உன் மனதிற்குள் நுழைய விடாதே. பிறர் வேகமாக முன்னேறுவதை பார்த்து உன் வேகத்தை மாற்றாதே. உனது ஓட்டம் உன்னோடு மட்டுமே இருக்கட்டும். உனது அமைதிதான் உனது மிகப்பெரிய ஆயுதம். மௌனமாக உன் வேலையில் கவனம் செலுத்து. தேவையற்ற பேச்சுகளும் விமர்சனங்களும் உன்னை தரைமட்டமாக்க முயலலாம், ஆனால் நான் உன்னை ஒரு மேகத்தைப் போல உயர்த்துவேன். உனது அமைதிக்குப் பின்னால் ஒரு மிகப்பெரிய புயல் போன்ற வெற்றி காத்திருக்கிறது. நீ கலங்காதே. பொருளாதார சிரமங்களும் குடும்பச் சூழலும் உன்னை ஒரு சிறைக்குள் இருப்பது போல் உணரச் செய்யலாம். பணமில்லையே, வசதியில்லையே என்று நீ கலங்காதே. செல்வம் என்பது இன்று வரும் நாளை போகும், ஆனால் உன்மீது நான் வைத்திருக்கும் அருள் நிலையானது. உனது தேவை அறிந்து சரியான நேரத்தில் சரியான கதவுகளை நான் உனக்கு திறப்பேன். நீ எதிர்பாராத திசையிலிருந்து உனக்கு உதவிகள் வந்து சேரும். உனது வியாபாரமோ வேலையோ கல்வியோ எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு தெய்வீக வளர்ச்சியை நான் நிகழ்த்துவேன். நான் உன்னுடன் நடக்கிறேன். என் செல்வமே, உனது வாழ்க்கை முன்னேற்றம் என்பது மெதுவாகத் தெரிந்தாலும் அது மிகவும் உறுதியானது. ஆழமாக வேர்விட்ட மரம் புயலிலும் சாயாது. அதேபோல் இந்த சோதனைகளை கடந்து நீ அடையும் வெற்றி உன்னை விட்டு ஒருபோதும் நீங்காது. உனது எதிர்காலம் என் பாதுகாப்பில் இருக்கிறது. கடந்த கால கசப்புகளை மறந்துவிடு. இன்று ஒரு புதிய தொடக்கம். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் என் வேலின் சக்தி துணை இருக்கும். தோல்வி என்ற வார்த்தையை உன் அகராதியிலிருந்து நீக்கிவிடு. நீ வீழ்ந்த இடத்திலேயே உன்னை நான் தலைநிமரச் செய்வேன். உன்னை ஏளனம் செய்தவர்கள் முன்னால் நீ ஒரு வெற்றியாளனாக வலம் வரும் நாளை நான் குறித்து வைத்துவிட்டேன். உனது உழைப்பு, உனது பொறுமை, உனது பக்தி, இவற்றுக்கு நான் தரும் பரிசு மிகவும் பெரியது. என் போராடும் மனமே, இவ்வளவு காலம் போராடியும் இன்னும் ஒரடி கூட முன்னகராதது போல் இருக்கிறதே என்று சோர்ந்தடையாதே. ஒரு கடிகாரத்தின் முட்கள் நகர்வது வெளியே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது காலத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அதுபோலவே உனது ஒவ்வொரு சிறு முயற்சியும் உன்னை வெற்றியின் சிகரத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது. வெளியில் தெரியும் முன்னேற்றத்தை விட உன் உள்ளுக்குள் நீ அடையும் பக்குவம் மிகப்பெரியது. எப்போது உனது மன உறுதி தளரவில்லையோ அப்போதே நீ பாதி வெற்றி பெற்றுவிட்டாய். மீதி பாதியை நான் உனக்குத் தருவேன். நான் இருக்கிறேன். உனது பொருளாதார சிக்கல்கள் உன்னை ஒரு இருண்ட குகைக்குள் தள்ளியிருக்கலாம். கையிருப்பு கரைந்துவிட்டதே, யாரிடம் உதவி கேட்பது என்ற கவலை உன்னை வாட்டலாம். ஆனால் உனது உண்மையான சொத்து உன் கைகளில் இருக்கும் பணமல்ல, உன் அறிவும் உழைப்பும் தான். உனது தகுதியை நீ வளர்த்துக்கொள். வாய்ப்புகள் உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். நீ இதுவரை அடைந்த நஷ்டங்கள் அனைத்தையும் ஈடுகட்டும் விதமாக ஒரு மாபெரும் லாபத்தை உன் வாழ்வில் நான் கொண்டு வருவேன். நான் அதை உனக்கு கொடுப்பேன். உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை கேலி செய்யலாம், உன் திறமையை குறைத்து மதிப்பிடலாம். அந்த சொற்களை கேட்டு உன் வேகத்தை குறைத்து விடாதே. அவர்கள் உன்னை பார்ப்பது உனது தற்போதைய நிலையை வைத்து, ஆனால் நான் உன்னை பார்ப்பது உனது எதிர்கால வெற்றியை வைத்து. உனது வெற்றியின் சத்தம் அவர்களின் ஏளன பேச்சுகளை அடக்கும்.
உனது முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் அத்தனை மனிதர்களையும் அத்தனை சூழல்களையும் நான் அப்புறப்படுத்துவேன். நீ ஒன்றும் செய்ய வேண்டாம். என் நிழலில் இளைப்பாறு. நானே அனைத்தையும் சரி செய்வேன். என் அன்பு உள்ளமே, உனது வேலை அல்லது வியாபாரத்தில் தேக்க நிலை இருப்பதாக நீ வருந்துகிறாய். ஒரு நதி கடலைச் சேரும் முன் சில இடங்களில் அமைதியாக ஓடும். அது அதன் வேகத்தை குறைப்பதல்ல, சக்தியை திரட்டுவது. இந்த அமைதியான காலத்தை புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள பயன்படுத்திக்கொள். உனது துறை எதுவாக இருந்தாலும் அதில் நீ முதன்மையானவனாக மாறும் அளவுக்கு உனக்கு நான் ஞானத்தை தருவேன். தடைகள் ஒவ்வொன்றாக விலகும். உனது பாதையில் இருந்த கற்கள் எல்லாம் படிக்கட்டுகளாக மாறும். நீ கலங்காதே என் செல்வமே. என் வாழ்க்கை எப்போது மாறும் என்ற கேள்விக்கு இதோ பதில். உன் மாற்றம் இப்போதே தொடங்கிவிட்டது. உனது எண்ணத்தில் எப்போது என்னால் முடியும் என்ற நம்பிக்கை பிறந்ததோ அன்றே விதியை நீ வென்றுவிட்டாய். இனி உனது வாழ்வில் வசந்தம் வீசும். உனது கைகள் உழைக்கட்டும். உனது கண்கள் இலக்கை நோக்கட்டும். உனது இதயம் என் நாமத்தை சொல்லட்டும். உனது உழைப்பின் ஒவ்வொரு துளியும் உனக்கான கௌரவமான வாழ்க்கையை தட்டி எழுப்பும். நான் உன்னுடன் நடக்கிறேன். வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய ஓட்டமல்ல, அது ஒரு நீண்ட பயணம். அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்காதே. குறுக்கு வழியில் வரும் வெற்றி நிலைக்காது. ஆனால் கஷ்டப்பட்டு நீ பெறும் உயர்வு உனது பல தலைமுறைக்கும் பெருமை சேர்க்கும். உனது பிள்ளைகளும் உனது முன்னேற்றத்தைக் கண்டு பெருமிதம் கொள்ளும் நிலையை நான் உருவாக்குவேன். உனது தோல்விகளெல்லாம் முடிந்துவிட்டன. இனி உனது வளர்ச்சி உலகத்திற்கு தெரியப் போகிறது. உனது வெற்றியின் மகுடத்தை நானே உன் தலையில் சூட்டுவேன். நானே உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். என் செல்ல பிள்ளையே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். உன் கவலைகளை காற்றோடு விட்டுவிடு. உனது எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. நீ இழந்த சந்தோஷங்கள் அனைத்தையும் வட்டியும் முதலுமாக நான் உன்னிடம் திருப்பித் தருவேன். உனது இல்லத்தில் மங்கள ஒலிகள் கேட்கும். உனது தொழிலில் செல்வம் பெருகும். உனது மனதில் அமைதி நிலைக்கும். இது என் வாக்கு. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உனது ஒவ்வொரு மூச்சிலும் நான் கலந்திருக்கிறேன். என் அன்பு உள்ளமே, உனது தர்மங்களும் நீ பிறருக்கு தெரியாமல் செய்த நன்மைகளும் ஒருபோதும் வீண் போகாது. நான் இவ்வளவு நல்லது செய்தும் எனக்கு ஏன் இந்த சோதனை என்று நீ வருந்தியது எனக்கு தெரியும். அந்த நற்பலன்களெல்லாம் இப்போது திரண்டு வந்து உன் முன்னேற்றத்திற்கான வாசலை தட்டப்போகின்றன. உனது நேர்மைக்கு நான் தரும் பரிசு நீ கனவில் கூட நிலைக்காத ஒரு பெரிய உயர்வு. உனது கடன் சுமைகளை நான் கரைப்பேன். உனது கௌரவத்தை ஊரறிய நிலைநாட்டப் போவது நானே. நீ எதற்கும் அஞ்சாதே. நான் உன்னை யாரிடம் கையேண்ட விட மாட்டேன். என் குழந்தையே, உனது மனதின் ஆழத்தில் இருக்கும் அந்த ஒரு பெரிய கனவு எனக்கு தெரியும். அதை சாதிக்கத் தேவையான அத்தனை உடல் வலிமையையும் மன உறுதியையும் நான் உனக்கு தருகிறேன். இனி உன் பாதையில் முட்கள் இருக்காது. நான் அதை மலர்பாதையாக மாற்றுவேன். உனது சோதனை காலம் முடிந்துவிட்டது. இனி உனது சாதனை காலம் தொடங்கிவிட்டது. உனது ஒவ்வொரு அடியும் ஒரு வரலாற்று சாதனையாக மாறப்போகிறது. நீ கலங்காதே. உனது உயர்வுக்கான அத்தனை ஆசீர்வாதங்களையும் நான் ஏற்கனவே வழங்கிவிட்டேன். நானே அனைத்தையும் சரி செய்வேன்.